ஒரு மிஷின் இருந்தால் நல்லா இருக்கும். அந்த காலம் அது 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 வசந்தன் கோ காலம். தாத்தா பாட்டிகளுக்கு துணி துவைக்க கஷ்டமா இருக்கிறாங்க, அதனால ஒரு வாஷிங் மிஷின் வாங்கிட்டு போலான்னு. எவ்வளோ வாஷிங் மிஷின் இருக்கு பாருங்கப்பா, எதை வாங்குறதுன்னே தெரியல. பாஸ்கோ நல்லா இருக்குன்னு சொல்றாங்க, வாங்க பாப்போம். அது நம் வசந்தன் கோ காலம். இந்தியாவின் நம்பர் 1 டீலர் வசந்தன் கோ 40 ஆண்டுகளுக்கும் மேலாக. செமல்ல. நம்ம 7:30க்கு தான் வாஷிங் மிஷின் ஆர்டர் பண்ணோம். இப்போ டைம் 9:30 தான் ஆகுது. பரவாயில்ல, இப்போவே நம்ம முதியோர் இல்லத்துக்கு வாஷிங் மிஷின் வந்துருச்சு. இன்றைக்கி நம்ம வாஷிங் மிஷினை ஃபிட் பண்ண போகிறாங்க, வாங்க பார்க்கலாம். லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இப்படி போட்டுட்டு இங்கே மேலே வரைக்கும் கை வச்சு பார்க்குறப்போ ஒரு 4 இன்ச்சு இருக்கிற மாதிரி நீங்கள் ரொம்ப டைம் வரணுமா? மிக்சரில் போடுங்க, 40 மிக்சரில் போடுங்க. அழுக்கு அந்த என்ன பயணில் போடுங்க. ஹலோ, வணக்கம். நம்ம தாத்தா பாட்டிகள் ரொம்ப நாள் ஆசைப்பட்ட மாதிரி நமக்கு வந்து இன்றைக்கி ஒரு வாஷிங் மிஷின் கிடச்சிருச்சு. இப்போ இனிமேல் டெய்லியும் நம்ம தாத்தா பாட்டி எல்லாரும் வாஷிங் மிஷினில் தான் துணி துவைச்சு காய போட்டுட்ருக்காங்க. முடிஞ்சவங்க கையில் துவைச்சிருவாங்க, அதை துவைக்கவும் முடியாமல் இருக்காங்க பாருங்க, அவங்களுக்கு மட்டும்தான் அந்த வாஷிங் மிஷின் வாங்கி கொடுத்த அரவிந்த் ஆஸ்பத்திரி நிர்வாகத்தினருக்கும் அனைத்து ஊழியர்களுக்கும் அனைவருக்கும் எங்கள் மனமான